அனைவருக்கும் வணக்கம். என் கவிதையின் தலைப்பு அன்புள்ள ஆசிரியர். அன்புள்ள ஆசிரியர் திரு ஜீவா அவர்களுக்கு. இருள் அகற்றும் கதிரொளி நீங்கள், கல்வி வேள்வியின் சுடரொளி நீங்கள். மடமை இல்லா சமூகம் அதுவே கடமை என கொண்ட இனம். மாசான கருத்தேதும் பேசா ஆசான் மாணவன் மனதாலும் மன்னன். வகுப்பறை முழுவதுமாய் உங்கள் ஆட்சி வழங்கிடும் புதிய சிந்தனை மீட்சி. இந்த கரும்பலகையே உங்கள் கேடயம், கண்ணியமே உங்கள் ஆணையம். காட்டு மூங்கில் இசைத்திட செய்யும் தந்திரம், கற்றாளான் நீங்கள் அறிந்த மந்திரம். நல்லவை விதைக்கும் பள்ளியே கோவில். ஆம், நல்லவை விதைக்கும் பள்ளியே கோவில். நன்கு நடமாடும் நற்குருவே தெய்வம். ஆளியின் அடியிலே சிறந்த முத்து. கற்றறிந்த ஆசிரியர்களே சமூக சொத்து. அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். நன்றி.